ஏதாவது சீஸியாக சாப்பிடணுன்றப்ப இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாவ் பிரெட் இல்லைனா ப்ரெட்லேயும் நீங்கள் பண்ணலாம். சிக்கன் பிரெஸ்ட்டில் கார்லிக் பவுடர், சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகானோ, சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர், உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஆலிவ் ஆயில் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி பேனில் வந்து ஒரு 10 to 12 மினிட்ஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அதே பேனில் பட்டர், ஆயில் சேர்த்துட்டு கார்லிக் அண்ட் ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினோன்னே க்ரீம் சேர்த்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகானோ, சில்லி பவுடர், பெப்பர் பவுடர் சேர்த்துருங்க. ஒரு கை சீஸையும் சேர்த்து நல்லா சாஸ் மாதிரி ஆனதும் அதை ப்ரெட் மேலே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சீஸையும் சேர்த்துட்டு நம்ம பண்ணி வச்சுருந்த சிக்கனை க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திரும்பவும் அது மேலே சாஸை ஊற்றி மேலே சீஸ் போட்டு வச்சு பேக் பண்ணி எடுத்துருங்க. நான் ஏர் ஃப்ரையரில் பேக் பண்ணேன். நீங்கள் ஓடிஜி ஆர் மைக்ரோவேவ் எதுலனாலும் பேக் பண்ணலாம். செம்ம சீஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.